என் குழந்தை பிறந்ததுலேருந்து நல்லா தான் இருந்தான் டாக்டர். இப்போ கொஞ்ச நாளா சாயங்காலம் ஆனா போதும் வீல்னு கத்திக்கிட்டே இருக்கான். எது பண்ணாலும் அவனை சரி பண்ண முடியல, பயங்கரமா அழுறான் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நடுராத்திரிலாம் குழந்தை என்கிட்ட வந்திருக்கு. இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். இது பேரு இன்ஃபேன்டைல் கோலிக் அப்படின்னு சொல்றோம். கரெக்டா ஒரு 6 வாரம் போல குழந்தைங்களுக்கு இது ஆரம்பிக்கும். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை ஒரு 3 கிலோல பிறக்குது. 4ல இருந்து 5 மாசத்துல அந்த குழந்தை 6 கிலோ ஆக போகுது. விச் மீன்ஸ் டபுள் த பர்த் வெயிட். நீங்க ஒரு 50 கிலோ இருக்கீங்கன்னா உங்களை ஒரு 6 மாசத்துல 100 கிலோ ஆக சொன்னா நீங்க எந்த அளவுக்கு ஃபீட் எடுத்துப்பீங்க, எந்த அளவுக்கு உங்க பாடி அண்ட் யுவர் இன்டெஸ்டைன்ஸ் ஆர் டூயிங் ஒர்க் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஏன் இந்த கோலிக் பெயின் வருது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். கரெக்டா ஒரு 6 வாரத்துல இந்த வெயிட் கெய்னிங் பீரியட் மேக்சிமமா இருக்கிற இந்த காலகட்டத்துல குழந்தைங்களுக்கு இந்த கோலிக் பெயின் ஸ்டார்ட் ஆகும். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். உங்க குழந்தைக்கு அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் அழறாங்க, வாரத்துல ஒரு 3 நாள் இப்படி அழறாங்க, ஒரு மாசத்துல ஒரு 3 வாரம் இப்படி அழறாங்கன்னா உங்க குழந்தைங்களுக்கு கோலிக் பெயின் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த இன்ஃபேன்டைல் கோலிக்கு ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட் தான். என்னன்னு பாத்தீங்கன்னா பேரண்டல் கவுன்சிலிங் அண்ட் ரீஅஷூரன்ஸ். 6 வாரத்துல உங்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பெயின் வர்றது நார்மல், இட்ஸ் அ பார்ட் ஆஃப் த பேபிஸ் ப்ராசஸ் ஆஃப் க்ரோயிங் அப் அப்படின்றது நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அந்த டைம்ல பேபிக்கு ஒரு சப்போர்ட்டிவாகவும் ஒரு காம் அண்ட் ஒரு பெஸ்ட் என்வாயன்மெண்ட் நீங்க கொடுத்தாலே குழந்தை கொஞ்சமா செட்டில் ஆகும். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி இந்த கோலிக் அப்படின்றது ஒரு டயக்னோசிஸ் ஆஃப் எக்ஸ்க்ளூஷன். குழந்தை இந்த கோலிக்னால தான் அழறது அப்படின்றது உங்களுக்கு கன்ஃபர்மேட்டரியா தெரியணும். குழந்தைக்கு காது இன்ஃபெக்ஷனோ இல்ல வேற எந்த காரணமோ இல்லை அப்படின்றத உங்க டாக்டர் பார்த்து சொல்லிட்டாங்களா அதுக்கப்புறமா இதை நம்ம கோலிக்குன்னு டிசைட் பண்ணி இந்த ரீஅஷூரன்ஸை நீங்க எடுத்துக்கலாம். சம்டைம்ஸ் மதர்ஸோட கவுஸ் மில்க் இன்டேக், அம்மா குடிக்கிற பசும்பால் இன்டேக் அதிகமா இருக்கும் பொழுது குழந்தைங்களுக்கு இந்த கவுஸ் மில்க் புரோட்டீன் அலர்ஜினால கோலிக் பெயின் வருது அப்படின்னு சொல்றாங்க. குழந்தையோட வயிற்றுல இருக்கிற நார்மல் பாக்டீரியல் ஃப்ளோரா அதோட ப்ராப்ளம்னாலையுமே கோலிக் பெயின் வருதுன்னு சொல்றாங்க. ஸோ நான் ஜென்ரலா அட்வைஸ் பண்றது, சில அம்மாக்கு பால் உற்பத்தி அதிகமாகும்னு சொல்லிட்டு காலையில ஒரு டம்ளர் பால் குடிக்க சொல்லுவாங்க, மத்தியானம் 2 டம்ளர் பால், ஈவினிங் 2 டம்ளர் பால் அப்படிலாம் குடிக்காம உங்களோட கவுஸ் மில்க் இன்டேக்கை கம்மி பண்ணிக்கோங்க. பாப்பாக்கு வேணும்னா ஒரு ப்ரோபயோட்டிக் சப்ளிமெண்டேஷன் அந்த குழந்தையோட பீடியாட்ரிஷியன் கிட்ட இருந்து நீங்க வாங்கி கொடுக்கலாம். இது தவிர நீங்க பெருசா இந்த கோலிக் பெயின் பத்தி கவலைப்பட வேண்டாம். as much as it is distressing to see your child cry, மோஸ்ட் ஆஃப் த டைம் இந்த 6 வாரத்து டைம்ல நீங்க பாப்பாவை வெளியில கூட்டு போயிட்டு ஒரு வாக் மாதிரி போறது, அந்த பாப்பாவை வச்சுட்டு ஒரு ஜிக்லி மோஷனோட நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் கோலிக் பெயினை கண்ட்ரோல் பண்ணும். டம்மி டைம் கூட சம்டைம்ஸ் கோலிக் பெயினுக்கு ஒரு நல்ல ஒரு டிஃபரன்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். டம்மி மசாஜ் அண்ட் ஒரு டம்மி டைம் ஃபார் த பேபி. குழந்தைய குப்புற போட்டு ஒரு 30 to 40 செகண்ட்ஸ் குழந்தைய நல்லா ஒரு சைக்கிளிக் மோஷன் அந்த குழந்தைய பண்ண வச்சிங்கன்னா கூட இந்த கோலிக் பெயின் ரெடியூஸ் ஆகும். மற்றபடி இந்த இன்ஃபேன்டைல் கோலிக் பத்தி நீங்க ரொம்ப பயப்பட்டு இதுக்காக நீங்க வரி பண்ண வேண்டாம். இதை நம்ம எதிர்பார்த்து இதை நம்ம சமாளிக்கிறதுக்கு மென்டலி ரெடி ஆயிட்டாலே யூ கேன் மேனேஜ் யுவர் பேபிஸ் கோலிக். தேங்க்யூ.